ஹலோ காய்ஸ், ரோட்டு சூப்பராக இருக்குதுன்றது பார்த்தா இங்கே ரோட்டை பார்த்து சந்தோஷப்படையாது. கூடுனது ஒரு 6 மாதத்துக்கு இப்படி இருக்கும். இப்போ தான் போட்ட ரோட்டு 6 மாதத்துக்கு இப்படி இருக்கும். எல்லாமே ஹெவி எக்யூப்மெண்ட் போடுறதால கூடிய விரைவில் ரோடு டேமேஜ் ஆகிடும். இந்த பாருங்க, இதே மாதிரி தான் எல்லாமே பெரிய வண்டிகள், இதை விட பெரிய வண்டி எல்லாம் வரும். இங்கே ஹெவி எக்யூப்மெண்ட்டில் 25 டன் தான் எல்லாம் விட்டு இருந்தாலும் பெர்மிட் எடுத்து பெரிய வண்டியாலும் போகும்.